ஹாய் எல்லாருக்கும். நீங்கள் வந்து சேனலில் ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து போட சொல்லியிருந்தீங்க. என்னால் போட முடியல. நிறைய வீடியோவில் வந்து கமெண்டில் பார்க்கும்போது இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அவங்க கூட என்னால் பண்ண முடியல. நான் ஓகேன்னு சொன்னேன். இப்போ வந்து நான் ஊருக்கு வந்திருக்கேன். எனக்கு இது ஒரு சான்ஸாக இருக்குது. எங்கள் அண்ணன் ஒய்ஃப் எங்கள் அண்ணி கூட நான் வந்து பண்ண போகிறேன். ஓகேவா? எப்படின்னா, இது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். பாட்டில் இப்படி பண்ணிட்டு ஸ்டாண்டிங்காக நின்ன உடனே நின்னவங்க வந்து அதுக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் வச்சுருக்கோம். என்னென்னா மூக்குப்பொடி. நின்றுச்சுன்னா இவங்க வந்து இது போட வேண்டாம். ஐயோ, மூக்குப்பொடி போட வேண்டாம். வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, நின்றுச்சுன்னா இப்படி விழுந்துருச்சுன்னா அவங்க வந்து போடணும். சரிங்களா? இப்படி எத்தனை இது வருது ஒரு டைம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 10 மினிட்ஸில் நான் 10 போட்டேன். 10 அவங்க 9னா அவங்க தோத்துட்டாங்க. அவங்க 10 நான் 9 ஒரு இதாக சொல்கிறேன். ஆனால் நான் தோத்துட்டேன். இதில் வின் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் 500. அவங்க வின் பண்ணால் அவங்களுக்கு 500, நான் வின் பண்ணால் எனக்கு 500. ஓகேங்களா? மூக்கு பொடியை கட் பண்ணி ஒரு குட்டி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். போட்டாச்சு. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ஐயோ விழுந்துடும் நின்று. ஸோ சரி, சரி ஓகே. போங்க பார்க்கலாம். இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி. நீங்க கொஞ்சம் வீசாம ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றும் செய்ய முடியாது.
நான் போட்டுட்டே இருந்தேன். நான் போடுறேன். Wow! இப்பதான் ஒரு தடவை போட்டுருக்காங்க. வாமிட் வந்துறாங்க. சரி, போதும்பா. முடிஞ்சிச்சு. நீதான் win. நான் ஒத்துக்கிறேன். நானும் வச்சுக்கிறேன். என்னதுடா? எனக்கு ஒரு தும்மல் கூட வரல. சொல்லுங்க. உங்களுக்கு தான் நிறைய தும்மல். காந்து தாங்க முடியல உனக்கு. பாய். ஓகே பாய். இதே மாதிரி உங்களுக்கு வேற சேலஞ்ச் பண்ணணும் ஆசை இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க ட்ரை பண்றோம். ஓகே பாய்.